ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல் ஃப்ரெஞ்சி கிரன்ச்சி ரெசிபீஸ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு தரமான பிரியாணி தாங்க, விறகு அடுப்பில் செஞ்ச சீரக சம்பா சிக்கன் பிரியாணி இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். நாங்கள் ஒரு 2 கிலோ பிரியாணிக்குங்க நல்லா அடுப்பு கூட்டி பெரிய ஒரு டவரா வச்சு செய்ய போகிறோங்க. பாருங்கள், இப்போ நான் ஒரு 1/2 லிட்டர் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் நம்ம பட்டை, மராட்டி மொக்கு, பிரிஞ்சி இலை, கடல் பாசி, ஜாதி பித்ரி, அன்னாச்சிப்பூ, பச்சை மிளகாய் இது எல்லாமே போட்டுக்கலாம். நான் ஃபஸ்ட்டு எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன், நெய் ஊற்றலை. நெய் லாஸ்ட்டில் ஊற்றிக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா பொரியட்டும். இது 2 கிலோ பிரியாணிக்கு தேவையான அளவு கொஞ்சம் கொஞ்சம் எடுத்திருக்கேன். இது நல்லா பாருங்கள், நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம 1 கிலோ பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சதை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா உங்களுக்கு கோல்டன் ப்ரௌனில் வரணுங்க வெங்காயம். அப்போ தான் பிரியாணிக்கு டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த பிரியாணி நாங்கள் செம சூப்பராக செஞ்சோங்க. ஆளாளுக்கு கூட எல்லோரும் இருந்தாங்க. ஸோ மாற்றி மாற்றி கிளறி விட்டுட்டு சூப்பராக இருந்துச்சு. இப்போது தக்காளி ஒரு 3/4 கிலோ தக்காளியும் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக பைண்ட் ஆகி வந்துருச்சுன்னு. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இப்போது இஞ்சி பேஸ்ட்டு போட்டிருக்கேன் நான், ஒரு 3 ஸ்பூன். இப்போது பூண்டு பேஸ்ட், பூண்டு ஒரு 3, நல்லா 3 ஸ்பூன் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக நல்லா வதங்கி வந்துட்டுருக்குன்னு. பச்சை மிளகாலாம் உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இது நல்லா வீட்டிலையே வளர்த்த கோழிங்க. நல்லா ஒரு 3 கிலோ இருக்கும் கோழி. அதில் கொஞ்சம் சிக்கன் 65 கிட்டத்தட்ட பிரியாணிக்கு 2 கிலோ எடுத்தாச்சு. பாருங்கள் பிரியாணிக்கு நல்லா பீஸ்லாம் சூப்பராக இருக்குன்னு. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தீ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக, அன்றைக்கி செம்ம காற்று வேறு. நல்லா ஆனால் காற்றுக்கு பயங்கரமாக இருந்துச்சு. கொஞ்சமாக தயிரும் ஆட் பண்ணிக்கோங்க. தயிர் ஒரு 3 to 4 ஸ்பூன் போட்டிருக்கேன். அது கேப்சர் பண்ண மறந்துட்டாங்க போல். நான் எடுக்கவே இல்லை அன்றைக்கி. ஆளாளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ரிலேட்டிவ்ஸ் தான் எடுத்துகிட்டு வந்தாங்க. உப்பு இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. பாருங்கள் கீழே அடி பிடிக்குது. அடி பிடிக்காத அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. நம்ம அடுப்புனா சிம் பண்ணிக்கலாம். இது விறகு அடுப்பா, ஸோ எடுத்து தான் விடணும் கட்டையை. ஸோ அதனால் நம்ம பார்த்து பக்குவமாக பக்கத்தில் இருந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். பாருங்கள் அந்த சிக்கன் நம்ம தண்ணியே ஊற்றலை. அந்த சிக்கனே எவ்வளோ தண்ணி விட்டு நல்லா வெந்து வருதுன்னு. இப்போ நம்ம பிரியாணி மசாலா ஆட் பண்ணிக்கலாம். நான் சக்தி பிரியாணி மசாலா தான் எப்போயுமே ஆட் பண்ணுவேன் பிரியாணிக்கு. இப்போது இந்த பிரியாணிக்கு 2 பாக்கெட் சக்தி பிரியாணி மசாலா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த நீங்கள் செய்கிறீங்க பார்த்தீங்களா, இதை நல்லா தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு இதை சப்பாத்திக்கு வச்சு சாப்பிட்லாம். வேறு லெவலில் இருக்கும் இந்த கிரேவி. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. எங்கள் அம்மாவும் மாமாவும் தான் செஞ்சாங்க பிரியாணி. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இப்போ கறி நல்லா வேகிறதுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி அளந்து ஊற்றணுங்க. ஏற்கனவே நம்ம பிரியாணி அரிசி போடுவோம்ல, ஸோ அதனால் அளந்து இப்போ நீங்கள் நான் 2 கிலோ அரிசி எடுத்துருக்கேன். ஸோ அதனால் எந்த அளவு நம்ம பிரியாணி அரிசி எந்த பாத்திரத்தில் எடுத்தோமோ ஸோ அதில் 2 கணக்கு. ஸோ அதனால் ஃபஸ்ட்டே ஊற்றியாச்சு. இப்போது நல்லா மூடி போட்டு வேக வைக்கலாம். கறி நல்லா வேகட்டும். பாருங்கள் இப்போ கறி நல்லா வெந்துடுச்சு. புதினா கொத்தமல்லி தழை ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வெந்து வந்துட்டுருக்குன்னு. அந்த புதினா கொத்தமல்லி தழை போட்டிங்கன்னாவே டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும் ஃபைனல் டச்சுக்கு. இப்போ நம்ம அரிசி போட்டுக்கலாம். சீரக சம்பா அரிசி தான். பாருங்கள் எப்படி கொதிக்குதுன்னு நல்லா. ஆனால் உண்மையாகவே 2 கிலோ 3 கிலோ 1 கிலோ அந்த மாதிரி நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டிங்கனாவே டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குது. அன்றைக்கி சூப்பராக இருந்துச்சுங்க சாப்பாடு.
அவ்வளோதான், அரிசி எல்லாமே போட்டாச்சு. இப்போ மிக்ஸ் பண்ணி விடுங்க நல்லா. பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்குது. நம்ம எந்த கலருமே ஆட் பண்ணல, நேச்சுரல் அந்த மசாலா கலர் மட்டும்தான், நம்ம எசன்ஸ் எதுவுமே ஆட் பண்ணலை. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்துட்டுருக்குன்னு, கலர் நேச்சுரலாக இருக்குது. நல்லா இந்த தண்ணிலாம் வற்றிடணும். நல்லா அரிசி தெரியும் போது நம்ம தம் போட்டுக்கலாம். இப்போ நம்ம ஒரு எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விட்டுக்கலாம். எலுமிச்சம்பழம் எப்பயுமே இந்த மாதிரி கொதிக்கும்போது லாஸ்ட்டில் ஊற்றணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டே ஊற்றுனீங்கன்னா அந்த கசப்பு தன்மை ரொம்ப இறங்கிடும் பிரியாணியில். இப்போது லாஸ்ட்டில் மறுபடியும் கொஞ்சம் கொத்தமல்லி கொத்தமல்லி புதினா போட்டுக்கோங்க. பாருங்கள், இப்போ தண்ணி எவ்வளோ நல்லா வற்றிடுச்சுன்னு, அரிசி நல்லா தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் இன்னும் கொஞ்சம் நமக்கு தண்ணி வற்றணும். அப்போ தான் நம்ம தம் போடணும். இப்போ நெய் ஊற்றிக்கலாம். நெய் ஊற்றிட்டும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பார்த்து மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த ஸ்டேஜில் அரிசி உடையிறதுக்கு நல்லாவே சான்ஸ் உண்டு. ஏன்னா அரிசி ஒரு 50% வெந்து வந்துருச்சு. ஸோ பொறுமையாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு பிரியாணி சீரக சம்பாவில் செஞ்ச பிடிக்குமா, இல்லை பாஸ்மதியில் செஞ்சால் பிடிக்குமான்ட்டு. இப்போ நம்ம தம் போட ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், தண்ணிலாம் நல்லா வற்ற ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வாழை இலையை வச்சு நல்லா அந்த ஏர் போகாத அளவுக்கு நல்லா மூடிடணும். நல்லா கவர் பண்ணிவிடுங்க. நல்லா அந்த ஓப்பனே எதுவுமே இல்லாத அளவுக்கு நல்லா மூடிட்டு, நல்லா வாழை இலையை வச்சு கவர் பண்ணிவிட்டு, மேலே அந்த டவரா மூடி வச்சுட்டு, நம்ம வெயிட்டாக அது பாத்திரத்துக்கு பதிலாக சுடு தண்ணி வைக்கலாம். நாங்கள் செங்கல் எடுத்து வச்சாச்சு. இப்போ கீழே இருக்க அடுப்பு இருக்குது பார்த்திங்களா, அந்த தணல் அதெல்லாமே கட்டையில் எரியறதெல்லாம் வெளியில் எடுத்துகிட்டு, கீழே இருக்க அந்த தணலெல்லாம் எடுத்து அது மேலே போட்டுடலாம். பாருங்கள், அடுப்பு கறி எவ்வளோ பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு, சூப்பராக இருக்குது பாருங்கள். அப்படியே லைட் மாதிரி இருக்குது ரெட் கலரில். அவ்வளோதான், எடுத்து அப்படியே எல்லாத்தையும் அப்படியே மேலே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு விட்டுறலாம். சுற்றியும் நல்லா தம்மில் இருக்கட்டும் பிரியாணி. பிரியாணி தம் எடுத்து விட்டு பார்க்கலாங்க. 2000 years later. அவ்வளோதான், நம்மளோட சுவையான சீரக சம்பா சிக்கன் பிரியாணி ரெடி. நல்ல மேலே கார்னிஷுக்கு நல்லா கோல்டன் ஃப்ரை பண்ண ஆனியன்ஸ், அப்புறம் முந்திரி இது எல்லாமே போட்டு கார்னிஷ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், சாப்பாடு எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. பிரியாணி தம் உடைச்சதுமே என்னால் காட்ட முடியலங்க. தம் உடைச்ச செகண்ட் விருந்துக்கு பரிமாற எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஸோ பரிமாற இதில் தான் நான் போயிட்டு கேப்பில் தான் ஃபினிஷிங்க்கே வீடியோ எடுத்தேன். சூப்பராக இருந்துச்சுங்க அன்றைக்கி. டேஸ்ட்டி எல்லாருமே நல்லா இருந்துச்சுன்னு சொன்னாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி புது புது ரெசிபீஸ்க்கு நம்ம ஃப்ரெஞ்சி ரெசிபீஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு சீரக சம்பா பிரியாணி பிடிக்குமா, இல்லை பாஸ்மதி ரைஸ் பிரியாணி பிடிக்குமான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டும் பண்ணுங்கள்.